பச்சை மிளகாய் காட்டு வாங்கண்ணா ரெடி ஓகே ஸ்டார்ட் ஷமி இஸ் கோயிங் டு ஈட் ஓகே சாப்பிடு ஷமி டேக்கு தேனிக்கு பனியன்டா ரைட் ஓகே கடிங்க வேகமா கடிங்க வெயிலுக்கு அதுக்கிட்ட வந்து பாரு பின்னமா அம்மா நானேனா ஐயோ இல்ல ஓகே குட் வெரி குட் ஓகே ஷமி அப்படிதான் இருக்கும் ஷமி வேணாயா அடுத்தது ஓகே சொல்லு எனக்கு இது பாலிக்கதே உட்கார்ந்து இப்ப வாசப்படல லூஸ் வைன எரியடி ஏய் சாரு இன்னொன்னு கடிங்க இரு அவரே பட்டி வருவா ஏன் அதுக்குள்ள கத்துற எக்ஸலென்ட் அது வாயில கொண்டு வை மூக்கு தின்னு திட்டவா நீ சாப்பிட குடுடி கொருக்கு ஈரா ஆஃப் இப்படி தின்னு நீ சாக்லேட் கன்ஃபார்ம் தின்னு கொருக்கு ஏய் மேல துப்புறது இது யாரோ ஒத்தரா சாப்பிடுங்க ரைட் ஸ்டார்ட் ஏய் ஷீரிஷா உன சாப்பிட சொன்னாங்க முடியலன்னா விட்டுறலாம் கச்சி சாப்பிடணும் முழுங்க கூடாது ரைட் கனி தின்னு எஸ் நல்ல வேலை சாப்பிடலாம் இது போங்கு கடை சாப்பிட தண்ணி அதான் போங்கு நீ அதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம் அதெல்லாம் அது நான் வரல பார்த்தல அவன் சாப்பிடுற மாதிரி தான் சாப்பிட்டு பார்க்கணும் எல்லாம் சாப்பிடறல பச்சை மிளகாய் சாப்பிடுறதாச்சு எனி டைம் விட்டு கொடுத்துடலாம் எதுக்கு ஷமி உனக்கு இந்த இது அப்புறம் பிரியாணி கூட வாயில வைக்க முடியாது நான் அந்த மாதிரி பரவாயில்லையா எஸ் நடிக்கிற வெயிலுக்கு ஏதா கொஞ்சம் பாவம் அடி பாண்டிட்டு பண்றீங்க டேய் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டியா ஏய் நீண்டாகி கடுப்பு ராத்திரி கட்டா ஒத்து போய் பார்த்தேன் என்ன பிரியாணி சாப்பிடுறது போதும் அதான் சொல்ல வாயே எரியும் பிரியாணி கூட பண்ணுங்க இது நான் ஜெயிச்சுட்டா வருவேன் 500 ரூபாய் பெட் சரி நோ தின்னாவா நீ தின்ன மாட்டாங்க அக்கறதெல்லாம் கணக்கு இல்ல கூட கஸ்டமர் வெயிட் பண்ணுங்க பா கொட்டை ఓకే అదే చెప్పండి 10 డేస్ మళ్ళీ తొందరగా పడకూడదు నువ్వు రేపు అది కదా సార్ 10 డేస్ టైం అడిగి முடியலன்னா விட்டுறலாம் விட மாட்டேன் நீ செத்துட்டேப்பா தின்னு தின்னியா நோ அல்வா சாப்பிடுற மாதிரி திரு சொல்லிட்டு இருக்காரு பாரு இவரு சாப்பிட்டோம் உடம்பு எல்லாம் முடியும் நீ சாப்பிடுறீ ஒத்து போய் குப்பி பாகம் நான் ஐஸ்கிரீம் பண்ணேன் ஐஸ்கிரீம் நீ சாப்பிடு அதெல்லாம் பழுத்துக்கு சாப்பிடுங்க வெறும் மிச்சம் என்ன வேணா வாங்கி தருவேன் நான் ஐஸ்கிரீம் சீஸ் నువ్వు పోయి పచ్చిమిరకాయ తిను ఒకటి துபாரா சேலஞ்ச் பண்ணு பாரு பச்சை மிளகாய் சாப்பிடு சேலஞ்ச் ஆமா நானே ஐஸ்கிரீம் வேண்டாம் ஐஸ்கிரீம் போடு பாரு ఓకే ఓకే நீ சாப்பிடு இப்போ நான் என்ன போய் சக்கரை போடுங்க போ சக்கரை போடுங்க எஸ் கை காட்டு போ சக்கரை போடுங்க போ கை காட்டு வெரி குட் கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ்